ஹலோ மக்களே, என்னடா இது கடப்பரத்துக்காரனு வந்து சோதனைன்னு சொல்லுவாவே அந்த மாதிரி ஆகிப்போச்சு நிலமை. இந்த காற்று மழை இருக்கறனால கடையில் மீனும் இல்லை, அப்படி கொண்டு வந்து விற்றாலும் தங்கத்தை மாதிரி விற்குதா, வாங்கி தின்னவே முடியாது. அப்படி சரின்னு சொல்லி வெஜிடேரியனுக்கே மாறிடலாம் போல இருக்கு. அதே மாதிரி தான் எங்களுக்கு சமையலும். என்ன குழம்புன்னு தெரியுமா? அந்த கிழங்கு இருக்கே, அவிச்சு தின்னுவோமே கிழங்கு, அந்த கிழங்கை போட்டு ஒரு குழம்பு வச்சுது. கேட்டால் அவங்க அம்மா, எங்கள் பாட்டி அப்படி தான் அவங்களுக்கு வச்சு கொடுக்குமா, அதை இன்றைக்கி அவங்க வந்து ட்ரை பண்ணி பார்த்தது. இதுக்கு ரெசிபி இருக்குது, வேணும்னா சொல்லுங்கள், போட்டு விடுதேன். இவங்க இந்த கிழங்கு கறி வச்சு தொடங்கணுன்னே நினச்சேன், எப்படி இது நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்காது. அதனால் கத்திரிக்காய் வந்து சுட்டி தீயல் மாதிரி வச்சுட்டு வாழைக்காய் இருந்தது, அதையும் பொரிச்சேன். அப்புறம் அவங்க வச்ச கறி எடுக்கலைன்னா அதுக்கு வேறு வாங்கி கட்ட வேண்டியிருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கறியும் எடுத்துட்டு சாம்பிளுக்கு தின்னு பார்த்தேன். அவ்வளோதான், நான் தின்னது, அதுக்கு மேலே தின்னாட்டேன். ஆனால் நல்லா தான் இருந்துச்சு, எனக்கு பிடிச்சாது. அப்புறம் அந்த கத்திரிக்காய் தீயலையும் வாழைக்காயும் வச்சு சாப்பிட வேண்டியதான், என்ன செய்ய வேறு. கருவாட்டு கூட்டும் இருந்துச்சு, அது வரையும் கொள்ளலாம்.